உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் மாடலாம் என்னென்ன இருக்குன்றத டீடைலா பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம நிறைய விதமான வாஷிங் மிஷின் மாடல்ஸ் பார்க்கிறோம். டிஃபரெண்டான இனோவேஷனோட நிறைய விதமான கிரியேட்டிவிட்டியோட கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் ஸ்மார்ட்டான இன்வெர்டர்ல ரன் ஆகக்கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடிங் வாஷிங் மிஷின்ஸ். இது ஃப்ரண்ட் லோடிங்லயுமே நம்ம ஷோரா எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு டாப் லோடிங் வாஷிங் மிஷின் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா அதுல பேசிக்கான விஷயங்கள் நம்மளுக்கு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஆட்டோ ரீஸ்டார்ட் ஃபங்க்ஷன். இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சில பவர் கட் ஏதாவது ஆச்சு அப்படின்னா நம்ம கிளாத்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா ஒன்ஸ் திரும்ப பவர் வரும்போது எங்க விட்டோமோ அதே இடத்துல இருந்து அது ஆட்டோமேட்டிக்கா ரன் ஆகுறது அண்ட் சுவிட்ச் போட வேண்டிய அவசியமும் இருக்காது. அண்ட் ஆர்பிஎம் ஆஃப் மோட்டார் மோர் தென் 700 மேல பாக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எஃபிஷியன்சி ஆஃப் கிளாத்ஸ் வாஷிங் எப்படி இருக்குன்றதையும் ப்ராடக்ட் வாங்கும்போது பார்க்கணும். எப்பவும் போல சைல்டு லாக்குக்கான ஃபீச்சர்ஸ், ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபங்க்ஷன், தட் மீன்ஸ் எரர் கோட் மூலமா ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான எரர் கோடோ அதை வச்சு நம்ம ஆன்லைன்ல அதுக்கான ரெசல்யூஷன் எடுக்கலாம். இல்லைன்னா கஸ்டமர் கேர்ல கால் பண்ணி அதுக்கான ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியா ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நிறைய ப்ராடக்ட்ல ஸ்மார்ட் மோஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை டிசைன் பண்ணும்போதே கொடுக்குறாங்க. ஹேகிடேட்டிங் ரொட்டேட்டிங் ஸ்விங் அப்படின்ற ஆப்ஷன்ஸ். இது அந்த ட்ரம்முக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோஷன் ஃப்ளோல ஆட்டோமேட்டிக்காவே இந்த விஷயங்களையும் நம்மளுக்கு பண்ணி கொடுக்கும். அண்ட் டாப்லெட் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 1 year கம்பல்சரி வாரண்டி எதிர்பார்க்கலாம். பட் இன்னுமே பெட்டரான பிராண்டா இருந்ததுன்னா 2 years வரைக்கும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த டைம்ல போர்டு ப்ராப்ளம் ஆச்சு, இல்ல உள்ளுக்குள்ள நம்மளுடைய வாஷிங் மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உடனடியாக நம்ம அதை சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் 10 yearக்கான மோட்டார்ஸ் வாரண்டி கொடுக்கறதுனால கண்டிப்பா ஃபியூச்சர்ல மோட்டார் ப்ராப்ளம் ஏதாவது வந்தது அப்படின்னா கூட தாராளமா அந்த பர்சனை நம்ம ஹையர் பண்ணி அந்த மோட்டாருக்கான வாரண்டியை நம்ம அஷ்யூர் பண்ணி கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாங்கக்கூடிய அந்த பர்டிகுலர் வாஷிங் மிஷின்ல ஸ்டார் ரேட்டிங்ஸ் எல்லாம் இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த ஸ்டார் ரேட்டிங்ஸ் எப்படி இருக்குன்றத பொறுத்து ஒரு நல்ல ப்ராடக்ட்டை சூஸ் பண்ண பாருங்க. வாஷிங் மோட்ஸ் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதையும் டாப் லோடிங்ல பாத்துக்கோங்க. நார்மல் வாஷ், ப்ரீ வாஷ், அப்புறம் ஜீன்ஸ் மாதிரியான ஹெவி வாஷ்லாம் இருந்ததுனா கூட நம்ம பண்ணிக்கலாம். இதுல ஸ்டீம்கான ஃபங்க்ஷன் இருக்கு, அதே மாதிரி டர்போ வாஷ்கான ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களும் பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கும்போது பார்க்கணும். அதுக்கான ட்ரம் கட்டிங்ஸ் 3 ட்ரம்மா இல்ல ஸ்கொயர்ல கொடுத்திருக்காங்களா இல்ல கட்டர்ல வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கலர்ஸ் மேக்ஸிமம் நீங்க அழுக்கு துணியெல்லாம் நம்ம போட்டு துவைக்கிறதுனால அடிக்கடி தண்ணி எல்லாம் படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதுக்கேற்ற மாதிரியான கலர்ஸ் சூஸ் பண்றதுக்கும் ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் டாப் லோடிங் வாஷிங் மிஷின் மாடல் என்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Acer வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 kg quad wash series fully automatic washing machine model, 5-star rated AI sense hex fin jet pulsator கொடுத்திருக்காங்க. sense motor opening temperature up to 135 degrees Celsius வரைக்கும் வரும். low power low pressure active and one touch dry option கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 37 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Godrej வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 kg 5-star turbo 6 pulsator மிஷின் மாடல், capacity 6.5 kg and suitable for 3 to 4 members யூஸ் பண்ணிக்கலாம். higher spin speed helps in faster drying, active soak, child lock and high wash technology ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 12,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,501 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Whirlpool வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 5-star fully automatic washing machine model, higher spin speed with 750 rpm, ZPF technology, smart sensor and delay wash options இருக்கு. 2 comprehensive warranty and 5 year கான மோட்டார் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 7,652 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Samsung வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். அஃபோர்டபுள் கிரேட் வாஷ் குவாலிட்டி அண்ட் ஈஸி டு யூஸ் மாடலா வருது. எனர்ஜி சேவிங் டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. சைல்டு லாக், டைமண்ட் ட்ரம் அண்ட் மேஜிக் ஃபில்டர்ஸ் இருக்கு. சைல்டு லாக் ஈகோ டப் கிளீன் வித் குயிக் வாஷ் ஆப்ஷன்ஸும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 25,678 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல IFB வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். கெபாசிட்டி 6.5 kg fully automatic washing machine model. 3-way wash action for deep cleaning காக தராங்க. Smart Sense Express Jeans Deliciate program இருக்கு. Comes with protective rat mesh கவரும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 16,490 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2,870 verified reviews இருக்கு. Third place la LG washing machine பத்தி பார்க்க போறோம். Turbo drum fully automatic washing machine model. Capacity 6.5 kg suitable for bachelor and couples யூஸ் பண்ணிக்கலாம். 700 rpm higher spin speed கொடுத்திருக்காங்க. Turbo drum enable and long life motor இருக்கு இதுல. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 16,490 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 8,995 verified reviews இருக்கு. Second place la Bosch washing machine பத்தி பார்க்க போறோம். 6.5 kg 5-star inverter fully automatic washing machine model. Soft closing lid and anti-taggle program இருக்கு. 10 wash program and intelligent programs இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Less noise and less energy consumption தான் எடுக்கும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,290 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 32 verified reviews இருக்கு. First place la Panasonic washing machine பத்தி பார்க்க போறோம். Wi-Fi fully automatic top loading washing machine. Capacity 7.5 kg suitable for large families. Works with Alexa and Google Assistant இருக்கு. Warranty 2 year on product 12 year on motor கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரீமியமா வரதுனால 25,599 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் Amazon and Flipkartல அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமான லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி பாருங்க. பட் Amazon சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkart சில இருக்காது. சோ அதுக்கு ஆல்ரெடியான பெஸ்டான லிங்க்ஸ் கொடுத்திருக்கேன். மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோட சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜெய் பாபா, see you, have a nice day.